ராஜஸ்தான், மத்திய பிரதேசத்தில் பல குழந்தைகள் உயிரிழப்பிற்கு காரணமாக கூறப்படும் இருமல் மருந்து குறித்து அக்டோபர் 3ஆம் தேதியே மின்னஞ்சல் மூலமாக அலர்ட் செய்ததாக தமிழ்நாடு அரசு விளக்கம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து தமிழ்நாடு அரசு வெளியிட்ட அறிக்கையில், மத்திய பிரதேசத்தில் செப்டம்பர் 4ஆம் தேதி முதல் உயிரிழப்பு ஏற்பட்ட நிலையில் தமிழ்நாடு மருந்து கட்டுப்பாட்டுத்துறை 48 மணி நேரத்தில் துரித நடவடிக்கை எடுத்து சர்ச்சைக்குரிய மருந்தை அக்டோபர் 1ஆம் தேதி ஆய்வு செய்து தமிழ்நாட்டில் அவற்றை விற்க தடை விதித்ததாகவும், இதுகுறித்து மத்திய பிரதேச மருந்து கட்டுப்பாட்டுத்துறைக்கும் அக்டோபர் 3ஆம் தேதி மின்னஞ்சல் மூலமாக மேல் நடவடிக்கைக்காக தகவல் அனுப்பப்பட்டதாகவும் கூறப்பட்டுள்ளது. இந்த விவகாரத்தில் தமிழ்நாடு போலீசின் உதவியுடன் மத்திய பிரதேச சிறப்பு புலனாய்வு பிரிவினர் அக்டோபர் 9ஆம் தேதி சென்னை அசோக் நகர் பகுதியில் அந்நிறுவனத்தின் உரிமையாளர் ரங்கநாதனை கைது செய்ததாகவும், கடந்த ஆண்டே இதுகுறித்து உரிய ஆய்வு செய்ய தவறியதாக காஞ்சிபுரம் முதுநிலை மருந்து ஆய்வாளர்கள் 2 பேரை பணியிடை நீக்கம் செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தின் எதிரொலியாக தமிழ்நாட்டில் உள்ள இதர மருந்து உற்பத்தி நிறுவனங்கள் மீதும் விரிவான ஆய்வு மேற்கொள்ள ஆணைகள் வழங்கப்பட்டு விரிவான ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் கூறப்பட்டுள்ளது. தென்மண்டல எல்பிஜி டேங்கர் லாரி உரிமையாளர்கள் சங்கத்தினர் காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டத்தை அறிவித்துள்ளனர். நாமக்கல் மாவட்டத்தில் அமைந்துள்ள தனியார் ஹோட்டல் ஒன்றில் அச்சங்கத்தின் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்ற நிலையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து பத்திரிகையாளர்களை சந்தித்த இந்திய மோட்டார் டிரான்ஸ்போர்ட் காங்கிரஸ் தலைவர் சண்முகப்பா, 3500 டேங்கர் லாரிகளுக்கு ஆயில் நிறுவனங்கள் ஒப்பந்தம் கோரிய நிலையில் 2800 டேங்கருக்கு மட்டுமே அனுமதி வழங்கியுள்ளதாகவும், மீதமுள்ளவற்றிற்கும் வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்துள்ளார். LOA இதுவரையில் பல வாகனங்களுக்கு வழங்கப்படவில்லை. 2025 முதல் 2030ஆம் ஆண்டு வரை நடந்து முடிந்த டெண்டரில் LOA இதுவரையில் வழங்கவில்லை. இதனால் வாழ்வா சாவா என்று பல லாரி உரிமையாளர்கள் தூக்கு போடும் நிலைமைக்கு சென்றிருக்கிறது. காலவரையற்ற வேலை நிறுத்தம் தொடரும் என்று நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அரசு சார்ந்த அந்த ஆயில் கம்பெனி அதிகாரிகள் நாமக்கல்லுக்கு வந்து பேச்சுவார்த்தை நடத்தி இந்த 700 வாகனங்களுக்கும் அனைத்து வாகனங்களுக்கும் LOA கொடுத்து அவர்கள் வாழ்வாதாரத்தை காப்பாற்ற வேண்டும் என்று நாங்கள் மற்றொரு முறை அவர்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். 1,23,00,000 மனங்களை வென்ற தந்தி டிவி யூடியூப் சேனல். தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. 8939888378. இமெயில் advtthanditv@dttv.in.